நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம். பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். Proverbs chapter 4. Hear, ye children, the instruction of a father, and attend to know understanding. நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள். For I give you good doctrine, forsake ye not my law. நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன். For I was my father's son, tender and only beloved in the sight of my mother. அவர் எனக்கு போதித்துச் சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். He taught me also, and said unto me, Let thine heart retain my words, keep my commandments, and live. ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. Get wisdom, get understanding, forget it not, neither decline from the words of my mouth. அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும், அதின்மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். Forsake her not, and she shall preserve thee. Love her, and she shall keep thee. ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். Wisdom is the principal thing, therefore get wisdom, and with all thy getting, get understanding. நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். Exalt her, and she shall promote thee, and she shall bring thee to honor, when thou dost embrace her. அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும், அது மகிமையான கிரீடத்தை உனக்குச் சூட்டும். She shall give to thine head an ornament of grace, a crown of glory shall she deliver to thee. என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். Hear, O my son, and receive my sayings, and the years of thy life shall be many. ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதையிலே உன்னை நடத்தினேன். I have taught thee in the way of wisdom, I have led thee in right paths. நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடரமாட்டாய். When thou goest, thy steps shall not be straitened, and when thou runnest, thou shalt not stumble. புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். Take fast hold of instruction, let her not go. Keep her, for she is thy life. துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. Enter not into the path of the wicked, and go not in the way of evil men. அதை வெறுத்துவிடு, அதின் வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ. Avoid it, pass not by it, turn from it, and pass away. பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவர்களுக்கு நித்திரை வராது, அவர்கள் யாரையாகிலும் விலப்பண்ணாதிருந்தால் அவர்கள் தூக்கம் கலைந்து போம். For they sleep not, except they have done mischief, and their sleep is taken away, unless they cause some to fall. அவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள். For they eat the bread of wickedness, and drink the wine of violence. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். But the path of the just is as the shining light, that shineth more and more unto the perfect day. துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போல் இருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். The way of the wicked is as darkness, they know not at what they stumble. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். My son, attend to my words, incline thine ear unto my sayings. அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். Let them not depart from thine eyes, keep them in the midst of thine heart. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். For they are life unto those that find them, and health to all their flesh. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். Keep thy heart with all diligence, for out of it are the issues of life. வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. Put away from thee a froward mouth, and perverse lips put far from thee. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது.
Let thine eyes look right on, and let thine eyelids look straight before thee. உன் கால் நடையை சீர் தூக்கிப் பார், உன் வழிகளெல்லாம் நிலையுறப்பட்டிருப்பதாக. Ponder the path of thy feet, and let all thy ways be established. வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. Turn not to the right hand, nor to the left. Remove thy foot from evil.